ஹே காய்ஸ், மதுரை கேகே நகரில் புதுசாக ஓப்பன் பண்ணி இப்போ பழைய அவுட்லெட்டாகவே மாறிட்ட ஃபேமஸ் லூசியானா ஃப்ரை சிக்கன் ட்ரை பண்ணுறதுக்காக பாப்பாய்ஸ்க்கு வெரி ஃபர்ஸ்ட் டைமாக போயிருந்தேன். ஆம்பியன்ஸ் ரொம்பவே நீட் அண்ட் ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் KFC சிக்கன் லொக்கேட் ஆயிருக்கு. பட் பாப்பாய்ஸ் ஃப்ரை சிக்கன் எப்படி இருக்குன்னு ஒன்ஸ் ட்ரை பண்ணணும்னு தோணிட்டே இருந்துச்சு. ஸோ கிளம்பி வந்தாச்சு. கொஞ்சம் லேட் ஈவினிங்கில் வந்ததால் இங்கே டின்னர் கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு 699க்கு சூப்பர் சேவர் பேஸ்கெட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த சூப்பர் சேவர் பேஸ்கெட்டில் 4 பீஸ் பாப்பாய் சிக்னேச்சர் சிக்கன், 8 பீஸ் சிக்கன் விங்ஸ், 2 டெண்டர்ஸ் அண்ட் 3 ரெகுலர் ட்ரிங்க் வருது. இதே பிரைஸ்க்கு KFCல அல்டிமேட் சிக்கன் பக்கெட்னு ஒன்று இருக்கு. அதுல இதை விட அதிகமான ஐட்டம்ஸ் இருக்கும். பிளஸ் டிப்ஸா தந்தூரி மைனஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. சூப்பரா இருக்கும். ஆனா இது கூட வீபா சாஸ் பேக்கெட் தான் கொடுக்குறாங்க. அந்த சாஸ் சிக்கனோட ஃபிளேவரை ஸ்பாயில் பண்ணுது. போனீங்கன்னா அதை தொட்டு சாப்பிட்றாது. இதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சிக்கன் விங்ஸ். மேல ஏதோ பவுடர் போட்டு சீசன் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு கார்லிக்கி ஃபிளேவரோட ஸ்வீட் அண்ட் ஸ்பைசியா இருந்துச்சு. ஹாட் அண்ட் கிறிஸ்பி மாதிரி 4 பீஸ் சிக்னேச்சர் சிக்கன் கொடுத்திருந்தாங்க. பேர்ல எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு டேஸ்ட்ல கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆல் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் குட். உங்களோட ஃபேவரட் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.